வணக்கம், என் பேர் டாக்டர் ஜெயந்த் லியோ, லீட் கன்சல்டன்ட் பெரியாட்ரிக் சர்ஜன், ஜெம் ஹாஸ்பிட்டல், அம்ஜிக்கரை அண்ட் பெருங்குடி. இன்னைக்கு ஒபிசிட்டினால ஒரு சைலண்ட் ப்ராப்ளம் ஒன்று இருக்கு. சைலண்ட் கில்லர்னே சொல்லுவேன். நிறைய பேர் நாங்களே கேட்டாதான் சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்டூப்பிடான குவெஸ்டினா இருக்கும். உங்களுக்கு கேட்கும் போது நீங்க தூங்கும் போது கொரட்டை விடுவீங்களா அப்படின்னு நாங்கள் யூஸ்வலா கேட்போம். இப்போ ஜென்ரலாக நம்ம கொரட்டைனா என்னன்னு நினைப்போம். இவர் தூங்குனாருன்னா இவர் பக்கத்துல தூங்கவே முடியாது, இவர் தூங்குனாருன்னா பக்கத்து ரூம்ல போய் தான் தூங்கணும். இன்ஃபேக்ட் சிலவங்க சொல்லுவாங்க, இவர் தூங்குனாருன்னா வீட்டுல யாருமே தூங்க முடியாது. ஒரு ஃபன்னியா ஜாலியா ஒரு மாதிரி டாபிக் இந்த கொரட்டை. பட் அந்த கொரட்டைக்கு பின்னாடி நீங்க நம்ப முடியாத அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ இந்த கொரட்டைனா என்ன? பேசிக்கா நம்ம தூங்கும் போது நம்ம சுயநினைவு இல்லாம நம்ம பாட்டுக்கு மூச்சு உள்ள போகும், காத்து உள்ள போகும், எக்ஸ்சேஞ்ச் ஆகி கெட்ட காத்து வெளியில வரும். ஸோ இந்த பேசேஜ் ஆஃப் ஏர் அதுல ஏதாவது நெரிசல் பிளாக் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, அதாவது கொரட்டை சவுண்ட். அந்த சவுண்ட் வரதோட டிசீஸ். ஸோ பேசிக்கா என்ன ஆகும்னா, ஆக்சிஜன் வெளியில இருக்கிற நல்ல காத்து ஆக்சிஜன் ப்ராப்பரா உள்ள போக முடியாது. அப்படி போனாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வெளியில அவ்வளோ ஈஸியா வர முடியாது. ஸோ உடம்புல அட் தி எண்ட் ஆஃப் த டே காலையில எந்திரிக்கும் போது ஒருத்தங்களுக்கு கொரட்டை ரொம்ப ஜாஸ்தி, ஒபீஸா இருந்து கொரட்டை விடுறவங்களோட பிளட் கேஸ் எடுத்து பார்த்தோம்னா அவங்க உடம்புல ஆக்சிஜன் கம்மியா இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு ஜாஸ்தி இருக்கும். ஸோ இதனால டு த பேஷண்ட், அதாவது அந்த பேஷண்ட் நீங்க க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. இப்போ நீங்களே பேசிட்டு இருப்பீங்க, அவங்க கொஞ்சம் ஆக்டிவா அந்த கான்வர்சேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா ஒரு 5 நிமிஷத்துல அவங்க சொக்கி தூங்கி விழுவாங்க. இது நம்ம என்ன நினைப்போம், ஆமா நைட் எல்லாம் கொரட்டை விட்டு தூங்குறாரு, காலையிலையும் தூங்குறாரு, அதனாலதான் வெயிட் போடுது அப்படின்னு நம்ம கொச்சப்படுத்தும். கிடையவே கிடையாது. அந்த உடம்புல அந்த கார்பன் டை ஆக்சைடு எக்ஸஸா இருக்கிறதுனால வரக்கூடிய டே டைம் சாம்லசன்ஸ் சொல்லுவோம். அதாவது வேலை செய்யற டைம்ல வீக்கா டயர்டா ஃபீல் பண்றது. தட் இஸ் ஒன் ஆஃப் த பிகெஸ்ட் சைன் ஆஃப் OSA. இது மட்டும் இல்லாம இது இட் வில் டைரக்ட் ஹேவ் எஃபெக்ட் டுவர்ட்ஸ் த ஹெல்த் ஆஃப் த ஹார்ட். ஸோ ஹார்ட்டுக்கு அது டைரக்டா பாதிப்பு கொடுக்குற ப்ராப்ளம் இது. ஸோ இந்த கொரட்டை, அதாவது ஒபிசிட்டி வித் ஸ்னோரிங், கொரட்டையோட இருக்கிற பேஷண்ட்ஸை தயவு செஞ்சு சும்மா கொரட்டைன்னு ஒரு ஃபன்னி ஆஸ்பெக்ட்ல பார்க்காம சீக் மெடிக்கல் ஹெல்ப். இது ஒரு சின்ன சிம்பிள் கொரட்டை, அதுல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். கிளியர் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.